வெல்கம் பேக் டு Quest இங்கிலீஷ். லாஸ்ட் வீடியோவில் கனெக்டர்ஸ்னால் ஒரு வேர்டையும் இன்னொரு வேர்டையும் கனெக்ட் பண்ணக்கூடியது. சீக்வன்ஸ் கனெக்டர்ஸ்னால் வரிசைப்படுத்தி எப்படி நம்ம சொல்லலாம், பேசும்போதோ எழுதும்போதோ அதை கண்டினியூட்டி மிஸ் ஆகாமல் வரிசைப்படுத்தக்கூடிய வேர்ட்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ இன்றைக்கி வீடியோவில் கான்ட்ராஸ்ட் கனெக்டர்ஸ் அப்படி தான் பார்க்க போகிறோம். கான்ட்ராக்ட்ஸ் மீன் கான்ட்ரடிக்ஷன் பிட்வீன் டூ ஐடியாஸ். ரெண்டு ஐடியாஸ்க்கு நடுவில் இருக்க கான்ட்ரடிக்ஷன்னா முரணான கருத்தை எப்படி நம்ம சொல்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது எதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோன்னா, ஃபஸ்ட்டு பாயிண்ட்டுக்கும் செகண்ட் பாயிண்ட்டுக்கும் உள்ள வித்தியாசம் முரணை நம்ம வெளிப்படுத்துறதுக்காக இந்த வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுறோம். அந்த வகையில் ஃபர்ஸ்ட் வேர்ட் ஆல்டர்னேட்டிவ்லி. ஆல்டர்னேட்டிவ்லினா மாற்றாக அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இதுக்கு மாற்றாக அதை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லுவோம். எக்ஸாம்பிள், a new bike is so expensive, alternatively we can go for a used one. ஓகே, புது பைக் வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவாக விலை அதிகமாக இருக்குது, அதுக்கு மாற்றாக நம்ம ஏற்கனவே யூஸ் பண்ணதை வாங்கிக்கலாம். ஸோ மாற்றாக அப்படிங்கிறத யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம இங்கிலீஷில் ஆல்டர்னேட்டிவ்லி அப்படின்னு யூஸ் பண்ணலாம். அந்த வகையில் செகண்ட் வேர்ட் அப்பார்ட் ஃப்ரம். அப்பார்ட் ஃப்ரம்னா தவிர, அது தவிர, அது இல்லாமல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் அப்பார்ட் ஃப்ரம். ஸோ எக்ஸாம்பிள் இஸ், அப்பார்ட் ஃப்ரம் பீயிங் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் ஹி இஸ் வெரி டிமிட். வெரி டிமிட் மீன்ஸ் அந்த ஷையாக இருக்கிறது. ஸோ அவன் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட், அது இல்லாமல் அவன் வந்து ரொம்ப ஷையானவங்க அப்படின்னு சொல்கிறது. நெக்ஸ்ட் வேர்ட் இஸ் பட். பட் நம்ம எல்லாரும் ரெகுலராக யூஸ் பண்ணுறது தான் ஆனால் அப்படின்னு சொல்கிறது. பீயிங் சக்ஸஸ்ஃபுல் இஸ் ஒன் திங், பட் பீயிங் ஹியூமன் இஸ் டிஃப்ரெண்ட். ஓகே, சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறது முக்கியம்தான், பட் ஆனாலும் நம்ம வந்து ஒரு ஹியூமன் பீயிங் அப்படிங்கிறது. அந்த ஆனாலும் அப்படின்றதுக்காக யூஸ் பண்ணுறது தான் பட். நெக்ஸ்ட் வேர்ட் இஸ் கன்வர்ஸ்லி. மாறாக அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, இதுக்கு மாறாக அப்படின்றத யூஸ் பண்ணுறதுக்கு தான் கன்வர்ஸ்லி வேர்ட் நம்ம யூஸ் பண்ணோம். ஆல் பீப்புள் ஆர் நாட் பேட், கன்வர்ஸ்லி ஆல் ஆர் நாட் ஹானஸ்ட். எல்லாரும் கெட்டவங்க கிடையாது, மாறாக எல்லாரும் ரொம்ப நேர்மையானவங்களும் கிடையாது. ஸோ அந்த மாறாக அப்படிங்கிற வேர்ட்ஸுக்காக நம்ம யூஸ் பண்ணக்கூடியது தான் கன்வர்ஸ்லி. நெக்ஸ்ட் வேர்ட் டிஸ்பைட். டிஸ்பைட் திஸ், டிஸ்பைட் ஆஃப் திஸ் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஸோ டிஸ்பைட்னா என்னென்னா இருந்தாலும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்லே, அதுக்கு தான் டிஸ்பைட் வேர்டு யூஸ் பண்ணுறோம். டிஸ்பைட் பீயிங் இல் ஹி அப்பியர்ட் ஃபார் எக்ஸாம் அண்ட் ஸ்கோர்டு வெல். ஓகே, என்ன தான் அவனுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தாலும் அவன் வந்து எக்ஸாமுக்கு வந்து நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கான். ஸோ அந்த இருந்தாலும்காக யூஸ் பண்ணுற வேர்டு தான். நெக்ஸ்ட் வேர்ட் இன் கான்ட்ராஸ்ட் டு, விச் மீன்ஸ் வேறுபாடு, முரணான அப்படின்னு சொல்லுவாங்களே, அதுக்கு பயன்படுத்தக்கூடிய வேர்டு தான் இன் கான்ட்ராஸ்ட். ஸோ ரெண்டு பேர்த்துக்குள்ளே இருக்க வித்தியாசம், வேறுபாடை நம்ம சொல்லும்போது, இன் கான்ட்ராஸ்ட் டு ஹர் சிஸ்டர் எலிசபெத் இஸ் மோர் பியூட்டிஃபுல். எலிசபெத் வந்து அழகாக இருக்காங்க, வேறுபாடு, ஸோ முரணான கருத்து, அவங்க அக்கா வந்து அவ்வளோ அழகு இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடியது தான் இன் கான்ட்ராஸ்ட் டு. நெக்ஸ்ட் வேர்ட் இன்ஸ்டெட், விச் மீன்ஸ் பதிலாக, அதுக்கு பதிலாக அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. ஐ வாஸ் நாட் ஏபிள் டு டூ தட், ஸோ மை ஃப்ரெண்ட் டிட் இட் இன்ஸ்டெட். எனக்கு பதிலாக அவங்க செஞ்சாங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் அந்த பதிலாக வேர்டுக்கு நம்ம இன்ஸ்டெட் அப்படிங்கிற இங்கிலீஷ் வேர்டை யூஸ் பண்ணோம். நெக்ஸ்ட் வேர்டு அதர்வைஸ். அதர்வைஸ்னால் இல்லையெனில், இல்லைன்னா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. ஸோ பிஹேவ் யுவர் செல்ஃப், அதர்வைஸ் யூ வில் பி பனிஷ்டு சிவியர்லி. ஒழுங்கானதுக்கோ இல்லைன்னா உனக்கு பனிஷ்மெண்ட் இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு அந்த இல்லைன்னா அப்படின்ற வேர்டுக்கு தான் அதர்வைஸ் அப்படிங்கிற இங்கிலீஷ் வேர்டை நம்ம யூஸ் பண்ணோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து அன்லைக். அன்லைக்னா அவங்கள போல் இல்லை, இதுக்கு யூஸ் பண்ணலாம், இல்லை வேறு விதமாக இருக்காங்க, ஒன்று ஒத்து போகாது, இந்த மாதிரி வேர்ட்ஸுக்கெல்லாம் அன்லைக் அப்படிங்கிற வேர்டை நம்ம யூஸ் பண்ணலாம். எக்ஸாம்பிள் இஸ் ஸ்மித் இஸ் டாலர் அன்லைக் ஹிஸ் ஃபாதர். அவங்க அப்பாவை போல் இல்லாமல் ஸ்மித் வந்து டாலராக இருப்பான். நெக்ஸ்ட் வேர்ட் வைல். வைல்னா நேரம், அந்த பொழுது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. ஸோ த லைட்ஸ் வெண்ட் ஆஃப் வைல் வில்லியம் வாஸ் ரீடிங் அ புக். வில்லியம் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கும்போது லைட் போயிடுச்சு. ஸோ இதுக்கு அந்த நேரத்தில் அப்படி நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு யூஸ் பண்ணக்கூடியது தான் வைல். ஸோ நெக்ஸ்ட் வேர்ட் இஸ் அல்தோ. அல்தோ மீன்ஸ் என்றாலும், இருப்பினும், இந்த மாதிரி தமிழ் வேர்ட்ஸ்க்கெலாம் அல்தோ அப்படிங்கிற இங்கிலீஷ் வேர்டை யூஸ் பண்ணலாம். அல்தோ இட் வாஸ் ரைனிங் கேட்ஸ் அண்ட் டாக்ஸ் ஹி வென்ட் டு ஆஃபீஸ். ரைனிங் கேட்ஸ் அண்ட் டாக் மீன்ஸ் அடமழை, ஹெவி ரெயின் அப்படின்னு சொல்லுவாங்களே, அதுதான். ஸோ என்றாலும், என்னதான் மழை பெஞ்சிருந்தாலும், இருப்பினும், ஹீ வென்ட் டு ஆஃபீஸ், அவன் ஆஃபீஸ்க்கு போயிட்டான். நெக்ஸ்ட் வேர்ட் இஸ் பிகாஸ் ஆஃப், விச் மீன்ஸ் நீ ஏன் இந்த வேலையை பண்ணல அப்படின்னு சொல்லும்போது, ஏன்னா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரணம் சொல்லுவோம் இல்லையா. ஸோ அந்த ஏனெனில் யூஸ் பண்ணுறது தான் பிகாஸ் ஆஃப். பிகாஸ் ஆஃப் சிவியர் ஹெட்டேக் ஷி வாஸ் நாட் ஏபிள் டு ஃபோக்கஸ் ஆன் ஹர் ஒர்க். ஓகே, ஒர்க்கில் கான்சென்ட்ரேட் பண்ணலை, ஏனெனில்
அவளுக்கு சிவியர் ஹெட்டேக். ஸோ நெக்ஸ்ட் வேர்ட் இஸ் ஹவவர். ஆன போதிலும், இந்த ஆனாலும், எனினும், எப்படியாவது இந்த மாதிரி தமிழ் வேர்ட்ஸ்க்கெலாம் ஹவவர் யூஸ் பண்ணலாம். எக்ஸாம்பிள், த மூவி இஸ் ஸோ போரிங், ஹவவர் ஐ வாட்ச்ட் இட் டில் த எண்ட். மூவி வந்து ரொம்ப போரிங்காக இருந்துச்சு, ஆன போதிலும், ஆனாலும், எனினும், இல்லைன்னா எப்படியாவது அதை நான் பார்த்து கடைசி வரைக்கும் பார்த்துட்டு தான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் ஹவவர் யூஸ் பண்ணுறோம். நெக்ஸ்ட் வேர்ட் இஸ் இன்ஸ்பைட் ஆஃப். அப்படி இருந்தும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்காக யூஸ் பண்ணுறது தான் இன்ஸ்பைட் ஆஃப். இன்ஸ்பைட் ஆஃப் பீயிங் இன்னசென்ட் ஹி வாஸ் அக்யூஸ்ட் ஆஃப் தெஃப்ட். ஓகே, அவன் இன்னசென்ட்டாக இருந்தும், அப்படி இருந்தும் அவனை வந்து திருட்டு கேஸில் சந்தேகப்பட்டாங்க. ஸோ அப்படி இருந்தும் அப்படின்றதுக்காக யூஸ் பண்ணுறது தான் இன்ஸ்பைட் ஆஃப். நெக்ஸ்ட் வேர்ட் ஆன் த அதர் ஹேண்ட். ஆன் த அதர் ஹேண்ட்னா இன்னொரு பக்கம், மறுபக்கம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, மறுபுறம், அதுக்கு யூஸ் பண்ணுறது தான் ஆன் த அதர் ஹேண்ட். I was eager to enjoy the party. On the other hand, I had to prepare for test. ஓகே, எனக்கு வந்து இந்த பார்ட்டி என்ஜாய் பண்ணுறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது. ஆன் த அதர் ஹேண்ட், ஓகே, இன்னொரு பக்கம் எனக்கு எக்ஸாம்ஸும் இருக்குது, நான் ப்ரிப்பேர் பண்ணணும், அதுக்கு சொல்கிறது தான் ஆன் த அதர் ஹேண்ட். நெக்ஸ்ட் வேர்ட் இஸ் வேரஸ். அதே சமயம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்காக யூஸ் பண்ணுறது தான் வேரஸ். ஆல் சிஸ்டர்ஸ் ஆர் ஆக்டர்ஸ் வேரஸ் த பிரதர் இஸ் அ பிஸ்னஸ்மேன். எல்லா சிஸ்டர்ஸும் ஆக்டர்ஸ், அதே சமயத்தில் அவள் பிரதர் வந்து ஒரு பிஸ்னஸ்மேன். த நெக்ஸ்ட் வேர்ட் இஸ் எட். எட்னா இன்னும், இன்னும் வரல அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு யூஸ் பண்ணுறது தான் எட். வி ஸ்டடிட் ஹார்ட் எட் வி நீட் டு சால்வ் எக்ஸாம்பிள்ஸ். ஓகே, நாங்கள் நல்லா ஹார்டாக தான் படித்தோம், இன்னும் நாங்கள் அந்த எக்ஸாம்பிள்ஸ்லாம் சால்வ் பண்ணோம். ஐ டிடன்ட் கெட் த காஃபி எட் அப்படின்னா எனக்கு இன்னும் அந்த காஃபி வந்து சேரலை. ஸோ எட்னா இன்னும் அப்படின்னு சொல்கிறது. இந்த வேர்ட்ஸ்லாம் வச்சு கிரியேட் யுவர் ஓன் எக்ஸாம்பிள் சென்டென்ஸ். நீங்கள் பேசும்போது கூட இந்த வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ண கண்டிப்பாக இது இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அண்ட் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஷேர் வித் யுவர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி. அண்ட் ஃபர்கெட் டு கொஸ்ட் இங்கிலீஷ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ்.